loves to do strength this kind of strength. That's what I heard 10 months. So you can see the tomorrow when I come, I'll tell you a little bit about the eras of and Vishma and music. Okay, now it's time up. Okay, thank you all very much. Okay. Jai. Jai. Hare Krishna Prabhu. Thank you, Prabhu. Tomorrow when I come, I'll tell you a little bit about the eras of and Vishma. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரணாம். உங்களை நான் இது பண்ணியிருக்கேன், கோஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீன் கொஞ்சம் ஷேர் பண்ணுறீங்களா? ஸ்ரீனி மாதாஜியால் முடியுமா? இல்லைன்னா கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ பண்ணட்டுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்க்ரீன் ஷேர் பண்ண முடியுமா மாதாஜி? பண்றேன் மாதாஜி. பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. எத்தனாவது ஸ்லைடு மாதாஜி? புத்தகம் எடுத்துட்டு வந்துடுறேன், ஒரு நிமிஷம். கடல் சில சமயம் அது மாதாஜி. ஓகே. கடல் சில சமயம் 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஸ்லைட் ஷோ பண்ண முடியுமான்னு பாத்துருங்க. யார் வாசிக்கிறீங்க? வாசிக்காதவங்க வாசிங்க. எல்லா மாதாஜி பிரபுஜிஸும் வாசிக்கணும். சந்திரசேகர் பிரபு எப்படி இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? பெண்ணரசி மாதாஜி வாசிக்கிறீங்களா? மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுது பாருங்க. கையில புத்தகம் இருந்தா ஓகே, அப்படி இல்லைன்னா இது தெரியுது. தெரியுது மாதாஜி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முழு முதற் கடவுளாகவும் காரணங்களுக்கெல்லாம் மூல காரணமாகவும் அனைத்து ரசங்கள் அல்லது உறவுகளின் உறவிடமாகவும் விளங்குகின்றார். நம்ம படிச்சிட்டோம். அதெல்லாம் முடிச்சாச்சு மாதாஜி. செகண்ட் பேராகிராஃபா மாதாஜி? எனது மரியாதையுடன் அதுவா? இல்ல கடல் சில சமயம் 4 பகுதிகளை பிரிக்கப்பட்டுள்ளது. அது சாரி மாதாஜி, சாரி. அடுத்த பேஜ் ஃபர்ஸ்ட் பேராகிராஃப். கடலில் வந்து கடல் சில சமயம் 4 பகுதிகளாக பிரிக்கப்படும். கடல் சில சமயம் 4 பகுதிகளாக பிரிக்கப்படுவது போல பக்தி ரசம் ருத சிந்துவும் 4 பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றது. அந்நான்கு பகுதிகளும் பல்வேறு உட்பிரிவுகளை உடனேயாக இருக்கின்றது. உண்மையிலே பக்தி ரசம் ருத சிந்து நீர் நிறைந்த கடல் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று பிரிக்கப்படுவது போல பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பல்வேறு உட்பிரிவுகள் அலைகள் ஆகும். ஐயோ மாதாஜி தெரியலையே. ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. இப்ப வாசிங்க மாதாஜி. மாதாஜி இந்த பேஜ் இல்ல. இப்ப வந்திருக்குது. மேற்கு பகுதியிலயோ வடக்கு பகுதியிலயோ தெற்கு பகுதியிலயோ பல்வேறு அலைகள் இருப்பதை போன்று பக்தி ரசம் ருத சிந்தும் பல்வேறு அலைகளை உடையதாக இருக்கின்றது. முதல் பகுதி 4 அலைகளாக கொண்டிருக்கின்றது. அவற்றுள் முதலாம் அலை பக்தி தொண்டின் போது விளக்கமாகும். 2ஆம் அலை பக்தி தொண்டின் நிறைவேற்றுவதற்கான ஒழுங்குமுறை விதிகளை பற்றியது. 3ஆம் அலை பேரானந்த அலையில் செய்யும் பக்தி தொண்டாகும். 4ஆம் அலையோ இறுதி லட்சியமான இறை அன்பாகும். இவை எல்லாம் அவற்றின் பல்வேறு அடையாளங்களும்
தெளிவாக விளக்கப்படுகின்றது. முன்னைய படிச்சுட்டு நம்ம அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறம் படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. இங்க நம்ம பார்க்குறோம் எப்படி வந்து கடல் வந்து சில சமயங்கள்ல 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருது. வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்குன்னு. அது போல பக்தி ரசாமிர்த சிந்துவும் 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றார் பிரபுபாதர். அந்த 4 பகுதிகளும் பல்வேறு உட்பிரிவுகளை உடையவையாக இருக்கின்றன. 4 பகுதிகளுக்கு உள்ளாரையும் நிறைய என்ன சொல்றது பிரிவுகள் இருக்கு அப்படிங்கிறார் பிரபுபாதர். புத்தகம் கையில வச்சிருந்தீங்கன்னா நீங்க பார்க்கலாம் 4 பகுதிகள் இருக்கு அப்படின்னு. அதுல ரொம்ப முக்கியமானது இந்த பகுதி 1 அப்படின்றத பார்க்குறோம். அதில் 19 அத்தியாயங்கள் சாப்டர்ஸ் இருக்கு. அதை நம்ம அதை மட்டும்தான் இந்த ப்ரீபக்தி சாஸ்திரம் நம்ம படிக்க போறோம். ஆனா ரொம்ப பிலாசபிக்கல் தத்துவம் நிறைந்தது. அதனால என் வாய்ஸ் இப்ப கிளியரா இருக்குங்களா? கொஞ்சம் சவுண்ட் வருது மாதாஜி. இப்போ ஓகே மாதாஜி, இப்போ கரெக்ட். ஸோ இங்க உண்மையில் பக்தி ரசாமிரத சிந்து நீர் நிறைந்த கடல் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படி 4 பிரிவுகளாக பிரிக்கப்படுறது. அதனுடைய பல்வேறு உட்பிரிவுகள் அலைகள் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி திருப்பி டிஸ்டர்பன்ஸா இருக்கு மாதாஜி. ஒரு மாதிரி இஷ்யூன்னு ஒரு சவுண்ட் வருது மாதாஜி. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு அப்ப பார்க்கலாம். ஓகே. ஸோ முதல் பகுதி 4 அலைகளாக கொண்டிருக்கின்றது. அவற்றுள் முதலாம் அலை பக்தி தொண்டின் பொது விளக்கமாகும். இந்த இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இங்க வந்து பார்க்குறோம் பக்தி தொண்டோட பொது விளக்கம். ஜென்ரலா பக்தி தொண்டுனா என்ன அதை பத்தி சொல்றது. இப்ப எக்கோ அடிக்குதா மாதாஜி? இப்ப சத்தம் கேக்குதா? இப்போ இல்லை மாதாஜி, இப்போ சரியா. ஓகே. 2வது அலை என்ன அப்படின்னா அந்த பக்தி தொண்டை பத்தி ஜென்ரலா நம்ம புரிந்து கொண்டோமா பொதுவா. இப்ப அந்த 2ஆம் அலையில பக்தி தொண்டை நிறைவேற்றுவதற்கு உண்டான ஒழுங்கு விதிமுறைகள், ஒழுக்க விதிமுறைகள், சாதனா பக்தி நம்ம சொல்றோம்ல, அதை பத்தி முழுவதுமாக விளக்கப்பட்டிருக்கு. 3ஆம் அலை பேரானந்த அலையில் செய்யும் பக்தி தொண்டு. இந்த 3வது அலைன்றது உன்னதமான அந்த ஆனந்தத்துல நாம செய்யக்கூடிய பக்தி தொண்டு. 4வது அலை இறுதி லட்சியமான இறை அன்பாகும். அது பிரேமம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பக்தியோட கடைசி நிலை பகவான் மேல அந்த உன்னதமான பிரேமத்துல இருக்குது. இதெல்லாம் பல்வேறு அடையாளங்களோட தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு இதுல இந்த பக்தி ரசாமிர்த சிந்து. ஸோ இது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா நமக்கு வந்து சரியான வழியில போறதுக்கு வழிகாட்டியாக இது இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அடுத்த பேராகிராஃப் வாசிங்க மாதாஜி. ஒரு பேஜ் ஒருத்தர் வாசிக்கலாம், நீங்களே கண்டினியூ பண்ணுங்க. பெண்ணரசி மாதாஜி. ஓகே மாதாஜி. முன்னைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவட்டினை பின்பற்றிய ஆதாரபூர்வமான பக்தி தொண்டு ஸ்ரீலா ரூப கோஸ்வாமியின் பின்வரும் கூற்றில் சுருக்கமாக உரைக்கப்படுகின்றது. முதல் நிலை பக்தி தொண்டு பகவானுக்கு இசைந்த தொண்டு புரிவதாகிய கிருஷ்ண உணர்வில் முழுக்க ஈடுபடும் ஒருவனது மனப்பன்மையால் அறியப்படுகிறது. இதன் பொருள் என்னவெனில் கிருஷ்ண உணர்வில் ஒருவன் பாதகமாகவும் இருக்கலாம், ஆனால் அது தூய பக்தி தொண்டாக கருதப்படாமட்டது மாதாஜி என்பதாகும். தூய பக்தி தொண்டு லோகய நன்மை அல்லது புலனின்பம் என்பவற்றின் மீதான ஆசையிலிருந்து விடுதலை பெற்றதாக இருத்தல் வேண்டும். இவ்வாசைகள் பலன் தரும் செயல்களில் மூலமும் தத்துவ வார்த்த யுகங்களில் மூலமும் உண்டாகின்றன. பொதுவாக மக்கள் லோகாய நன்மைகளை பல்வேறு செயல்களில் ஈடுபடுகின்றன என்றால், தத்துவவாதிகளோ உன்னத உணர்வினை வண்டியான வார்த்தை ஜாலங்கள் மற்றும் யுகங்களின் மூலம் எடுத்துரைக்க முயல்கின்றது. தூய பக்தி தொண்டு எப்போதும் இது போன்று பலன் தரும் செயல்கள் மற்றும் தத்துவ வார்த்தை யுகங்களிலிருந்து விலக்க பெற்றதாக மட்டுமே இருத்தல் வேண்டும். புறத்துண்டுதலற்ற அன்பு தொண்டினால் அதிகாரம் பெற்றவர்களிடமிருந்து ஒருவன் கிருஷ்ண உணர்வு அல்லது தூய பக்தி தொண்டினை கற்று கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க நமக்கு ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. என்ன, முந்தைய ஆச்சாரியர்களோட அடிச்சுவடுகளை பின்பற்றி அதிகாரப்பூர்வமான பக்தி தொண்டு ஸ்ரீல ரூப கோஸ்வாமி நமக்கு வழங்கியிருக்கார். அதுதான் வந்து சரியான இதுவும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதுல முதல் நிலை பக்தி தொண்டு பகவானுக்கு இசைந்த தொண்டு புரிவதாகிய கிருஷ்ண உணர்வில் முழுக்க ஈடுபடும் ஒருவனது மனப்பான்மையால் அறியப்படுகின்றது. அதாவது முழுவதாக பகவானுக்காக செய்யக்கூடிய தொண்டு. அதுல வந்து எந்த ஒரு கலப்படமும் கிடையாது. அனன்ய பக்தி, கலப்படமற்ற தூய்மையான பக்தி.
அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா கிருஷ்ண உணர்வில் ஒருவன் பாதகமாகவும் இருக்கலாம். பாதகம் சாதகம் ரெண்டும் சொல்றோம் இல்லையா? சாதகம்னா பாசிட்டிவா, நேர்மறையா, பாதகம்னா எதிர்மறையா. பக்தி தொண்டு பண்றோம்னு சொல்லிட்டு சில சமயம் நம்ம என்ன பண்ணுவோம், அதுல வந்து அபராதங்களும் இழைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கிருஷ்ண உணர்வுல நம்ம செய்யக்கூடிய பக்தி தொண்டு சில சமயத்துல நமக்கு பாதகமான ஒன்றாகவும் இருக்கு. ஸோ அது வந்து தூய்மையான பக்தி தொண்டாக கருதப்படும். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம வந்து ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து இதை பண்ணா இப்ப வந்து பக்தி சாஸ்திரி அல்லது வந்து பக்தி வைபவெல்லாம் நம்ம பண்ணோம்னா எனக்கு வந்து ஒரு பெரிய கிரெடிட் கிடைக்கும். அப்போ இதை உபயோகப்படுத்தி நம்ம என்ன பண்றோம், மற்றவங்க கிட்ட பெயர் புகழ், சிலர் வந்து வியாபாரமா கூட செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு வந்து அது தூய பக்தி தொண்டு கிடையாது. அதுலயும் ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து நம்ம செய்யணும். இப்போ நமக்கு வந்து நீங்க பக்தி சாஸ்திரி இல்லை மற்ற கோர்ஸ் பண்ணுங்க அப்படின்னா பகவான் நமக்கு வழிகாட்டுறார். அவரால் இந்த பக்தர்கள் மூலமாக இந்த விஷயம் கிடைச்சிருக்கு. எதுக்கு? நம்மளை இன்னும் தூய்மைப்படுத்திக்கிறதுக்காக. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் போகணும் அப்படின்னாக்கா அவரை பத்தி நிறைய கேட்கணும். நம்ம இருக்கிறது இந்த கலியுகம் இல்லையா? இந்த கட்டுண்ட லோகம், சுத்தி இருக்கவங்க எல்லாம் கிரகமீதிகள். அப்போ அவங்க கிட்ட இருந்து நம்மளை கொஞ்சமாச்சும் தூய்மை அடையிறதுக்கு என்ன பண்ணணும்? பக்தர்களுடைய சங்கம் வேணும். அது இந்த மாதிரியான கோர்சஸ் மூலமா நமக்கு கிடைக்குது. 24 மணி நேரத்துல 1 மணி நேரம் மட்டும்தானே ஸ்பெண்ட் பண்றோம் பக்தர்களோட. அட்லீஸ்ட் அதுலயாச்சும் நம்ம அப்படிதான் நம்ம வந்து பக்தியில நம்மளை தூய்மைப்படுத்துறதுக்கான ஒரு ப்ராசஸ் எதிர்பார்க்கணுமே தவிர்த்து இதனால எனக்கு ஒரு பலன் கிடைக்கும், பலனை எதிர்பார்த்து அப்படின்னு இருக்கக்கூடாது. இதே வந்து தவறான ஒன்றுதான். அனன்ய பக்தி. அப்போ அவரை பத்தி நிறைய தெரிஞ்சாதான் நான் பியூரிஃபை ஆகி பிராக்டிஸ் பண்ண முடியும். கிருஷ்ண கான்சியஸ்னஸை பிராக்டிஸ் பண்ண முடியும். எல்லாருமே நம்ம பயிற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால அது சில சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னாக்கா பாதகமாக மாறிடுறது. ஸோ இங்க தெளிவா கொடுத்துருக்க பிரபுபாதர் கிருஷ்ண பக்தி அப்படின்னா என்ன அப்படின்னு. தூய பக்தி தொண்டு லோகாயாத நன்மை அல்லது புலனின்பம் என்பவற்றின் மீதான ஆசையிலிருந்து விடுதலை பெற்றதாக இருக்க வேண்டும். இந்த பௌதீகமான விஷயத்துல ஒரு பற்றோட செய்யறதா இருக்கக்கூடாது. புலன்களை திருப்திப்படுத்துறதுக்காக நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உண்டானதாக இருக்க வேண்டுமே தவிர்த்து பௌதீக நன்மைக்காக நான் ஒரு கோர்ஸ் பண்றேன், அதனால எனக்கு ஒரு புகழ் பெயர், அதுல வந்து நான் வந்து சம்பாதிக்க வரதுக்கு ஒரு வழி, அந்த மாதிரி நினைச்சு நாம பக்தி தொண்டு செய்யக்கூடாது. அது தூய்மையான கிருஷ்ண உணர்வாக கருது ரொம்ப தெளிவா பிரபுபாதர் கொடுத்துருக்க. சில சமயம் நம்ம என்ன ஆகும் அப்படின்னாக்கா நம்ம வந்து எப்படி எனக்கு பசி ஆறிட்டேன்னா நமக்கு எப்படி தோணும், நமக்கு ஒரு திருப்தி வரும் இல்லையா? அது போல நம்ம ஆன்மீகத்துல முன்னேறோன்றது எப்படி தோணும் அப்படின்னா நமக்கு நிறைய சேவைகள் கிடைக்கும், நிறைய நாம வந்து பக்தி இதுல வந்து எங்கேஜா இருப்போம், அதுல இருந்து நாம வந்து ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகுறோம் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த மாதிரியான புலனின்ப விஷயத்துல நம்ம ஈடுபட்டோம், அந்த பக்தியை பிராக்டிஸ் பண்ணும்போது சில சமயம் என்ன ஆயிரும் அப்படின்னாக்கா நமக்கே நம்மளே அறியாம என்ன ஆகும், ஒரு சின்னதா ஒரு கர்வம் வர ஆரம்பிச்சிரும். அதே கூட நம்மள என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த வீழ்ச்சிக்கு தான் நம்மளை உண்டு பண்ணும் அப்படின்னு பார்க்குறோம். அதனால தானே சத்துவகுணம் கூட ஒரு கட்டுண்ட ஒரு குணமாக கருதப்படுது. இந்த பௌதிக லோகத்துல 3 குணங்கள் இருக்குன்னு பார்க்குறோம். சத்துவகுணம்ன்றது நன்மை பயக்கக்கூடிய குணம் அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் நன்மை பயக்கக்கூடிய குணம் எதுக்கு இந்த பௌதிக லோகத்துல இருக்கு அப்படின்னா அட்லீஸ்ட் சத்துவகுணத்துக்கு வந்தாதான் அதுக்கு அடுத்த உயர்ந்த நிலையான சுத்த சத்துவகுணத்திற்கு நாம உயர முடியும். அப்போ இந்த சத்துவகுணத்துக்கு வர்றதுக்கு நமக்கு வந்து இந்த பக்தி எல்லாம் நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். அது கூட என்ன ஆகும் அப்படின்னாக்கா வீழ்ச்சி அடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஸோ நம்மளுடைய பக்தியை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து பிராக்டிஸ் பண்ணணும். பக்தர்களோட சங்கத்துல எந்த ஒரு கர்வமும் இல்லாம எந்த ஒரு பற்றும் இல்லாம எதையும் எதிர்பார்க்காம, அதுதான் வந்து தூய்மையான கிருஷ்ண உணர்வு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இங்க இந்த ஆசைகள் பலன் தரும் செயல்களின் மூலமும் தத்துவார்த்த யூகங்களின் மூலமும் உண்டாகின்றன. இந்த பௌதிக ஆசை எதால வருது? நான் இதெல்லாம் செஞ்சேன்னா எனக்கு ஒரு இது கிடைக்கும் இல்லையா? பலன் தரும் செயல்களின் மூலமாக, அதனாலையும் இல்ல அப்படின்னாக்கா தத்துவார்த்த யூகங்களின் மூலமாகும். இப்படி இருக்கலாமோ அப்படி இருக்கலாமோ. நான் வந்து நம்ம சில சமயம் யோசிப்போம், பகவான் முன்னாடி இருக்கும்போது நம்மளே அறியாம சில சமயம் அந்த ஆனந்த கண்ணீர் அந்த இதெல்லாம் பார்ப்போம். அப்ப நினைச்சுக்கோம் நானும் தூய பக்தியில ரொம்ப உயர்ந்துட்டனோ அப்படின்னு. இதெல்லாம் யூகங்கள், அப்படி அல்ல.
நான் வந்துட்டனோ நம்ம நினைக்கவே மாட்டோம் அந்த மாதிரி. எப்படி கோபியர்கள்கிட்டலாம் இருந்ததெல்லாம் வந்து தூய்மையான பக்தி இல்லையா? ஸோ அது வந்து டிஃப்ரெண்ட். நம்ம உடனே நம்ம வந்து சில விஷயம் நமக்கு ஃபீல் ஆகும்போது, ஓ நானும் ரொம்ப உயர்ந்துட்டோம் நம்ம நினைப்போம் இல்லையா? நான் நினச்சிருக்கேன் அந்த மாதிரி. ஸோ அப்புறம் கிளாஸஸ்லாம் எடுக்கும்போது டீச்சர்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அப்போ தான் தெரியுது, ஓ அது வந்து நான் ஒரு தவறான ஒரு எண்ணத்தில் இருந்தேன். ஸோ இங்கே வந்து தத்துவார்த்த யூகங்களின் மூலமாகவும் இந்த மாதிரியான ஆசைகள் வருகின்றது. என்ன ஆசை? பௌதிகமான ஆசை. பக்தி பிராக்டிஸ் பண்ணும்போது கூட நாம வீழ்ச்சி அடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கேர்ஃபுல்லா நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். பொதுவா மக்கள் லோகாயத நன்மைக்காக பல்வேறு செயல்களில் ஈடுபடுறாங்க இல்லையா? நம்ம வந்து பார்க்கலாம், இப்பெல்லாம் பௌதிகமான இதுல வந்து யாராவது ஒருத்தர் பேசினாலே இவங்க பின்னாடி ஏதோ ஒன்று தேவை, அதுக்காக அப்படி பேசுறாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்ப யுகம். அதனால லோகாயுத நன்மைக்காக பல்வேறு செயல்களில் ஈடுபடுறாங்க மக்கள். தத்துவவாதிகளோ உன்னத உணர்வினை வண்டியான வார்த்தை ஜாலங்கள் மற்றும் யூகங்களின் மூலம் எடுத்திருக்க முயல்கின்றார்கள். இந்த 2 பேரும் எதுக்காக பிரபுபாத சொன்னான்றதை எக்ஸ்பிளைன் பண்றாருங்க. இப்ப எத்தனை போலி சாமியார்கள் வந்துட்டாங்க. ஸோ நம்மளுடைய அந்த பகுத்தறிவுன்ற ஞானத்தை ஒழுங்கா உபயோகப்படுத்தி சரியான ஆன்மீக உணர்வு எது அப்படின்றத தெளிவா நாம தேர்ந்தெடுக்கணும். தூய பக்தி தொண்டு எப்போதும் இது போன்ற பலன் தரும் செயல்கள் மற்றும் தத்துவார்த்த யூகங்களிலிருந்து விலக்க பெற்றதாக மட்டுமே இருத்தல் வேண்டும். ஸோ தூய்மையான பக்தி தொண்டு இந்த மாதிரி தத்துவார்த்தமான விஷயங்கள்ல இருந்தும் இந்த பௌதிகமான விஷயங்கள்ல இருந்தும் புலனின்பத்திலிருந்தும் வேறுபட்டதாக இருக்கும். புற தூண்டுதல் அற்ற அன்பு துண்டினால் அதிகாரம் பெற்றவங்களிடமிருந்து ஒருவன் கிருஷ்ண உணர்வு அல்லது தூய பக்தி தொண்டினை கற்றுக்கொள்ள வேண்டும். புற தூண்டுதலற்ற அப்படின்னாக்கா, நான் இது நம்ம கண்டிப்பாக பண்ணியே ஆகணும், வெளியிலேருந்து யாராவது சொல்லிகிட்டே இருக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு காலையில் 4 மணி ஆயிட்டா உடனே கிளம்பி நம்ம என்ன பண்ணணும், பக்கத்தில் கோவிலேருந்து மங்களாரத்தி அட்டென்ட் பண்ணணும், இல்லை ஆன்லைனில் இது பண்ணணும். ஸ்டார்டிங்கில் நமக்கு வந்து அது கஷ்டமாக இருக்கும். அப்போ நமக்கு பக்தர்களோட சங்கம், தூய பக்தர்களோட அரவணைப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லிகிட்டே இருப்பாங்க யாராவது ஒருத்தர். அது ப்ராக்டிஸ் பண்ண நமக்கு வந்து அது ஒரு பிஹேவியராக மாறிடும். அப்போ வெளியிலேருந்து யாருமே சொல்லாமல் நாமளாவே சில விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ குழந்தை பிறந்துருச்சுன்னா அம்மாவுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அம்மாவுக்கு சிசேரியன் பண்ணி இருப்பாங்க, அவங்களே ஸ்பைனல் அனஸ்தீசியா கொடுத்து மயக்கத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே ஒரு 15 சென்டிமீட்டருக்கு தையல் போட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தோணவே தோணாது. அந்த நேரத்தில் வலியாக இருக்கும். ஆனால் குழந்தை அழுதுச்சு அப்படின்னா தன்னுடையதே மறந்துடுவாங்க. அந்த குழந்தைய முதல்ல பார்க்கணும்னு நினைப்பாங்க. அதனால தான் தாய் ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்காங்க. ஸோ அது போல் எந்த ஒரு புற தூண்டுதலும் இல்லாமல் தாமாகவே எப்படி ஒரு தாய் குழந்தைய பார்த்துக்கிறாளோ அது போல் நமக்கு வந்து அந்த கிருஷ்ண உணர்வு வரணும். யாரும் சொல்லி வருவது கிடையாது. அதுதான் வந்து தூய்மையான பக்தி தொண்டு அப்படின்றத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யார்கிட்டமிருந்து இது கிடைக்கப்பெறும்? நம்ம வந்து பகவத்கீதையில் பார்த்துருக்கோம் இல்லையா? தத் விதி பிரணிபாதேன பரிப்பிரஷ்னேன சேவையாம். ஸோ தன்னுணர்வு பெற்ற தூய்மையான ஆத்மாக்கு நாம் பணிவிடைகள் செய்து பணிவாக அவங்க கிட்ட இருந்து அந்த ஞானத்தை பெறணும் நம்ம பார்த்துருக்கோம் பகவத்கீதையில். ஸோ இப்படி அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர்கள், ஏன்னா வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது போலவே தன்னுடைய வாழ்க்கையே இருக்கிறதுனால அவங்க தான் நமக்கு அதே ஞானத்தை நமக்கு கொடுக்க முடியும். ஸோ இந்த உயர்ந்த ஞானம் என்பது நம்ம 4வது அத்தியாயத்தில் பார்த்துருக்கோம் பகவத்கீதையில் இல்லையா? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த உயர்ந்த ஞானத்தை அப்போது சூரிய தேவனாக இருந்த விவஸ்வானுக்கு அளிக்க, விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவுக்கு, அவருடைய மகனுக்கு. ஸோ இப்படி டிசெண்ட் ஆகிட்டே வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த குரு சீட பரம்பரையிலிருந்து வந்தவங்க கிட்ட இருந்து கேட்கும்போது தான் நாம் தூய்மை அடைகின்றோம். ஓகே, வேற யாராவது வாசிங்க அந்த ஒரு பேஜ் ஃபுல்லா. அடுத்து ஹரே கிருஷ்ணா. இப்பகுதி தொண்டு என்பது முழு நிறைவான தளர்ச்சியாகும். இது செயலற்று இருத்தல் அல்லது தங்கள் நேரம் முழுவதையும் அமைதியான தியானத்தில் செலவிடும் மனிதர்களுக்கான செயலற்றது இல்லை. இதனை விரும்பும் மனிதர்களுக்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கின்றன. ஆனால் கிருஷ்ண உணர்வினை வளர்த்தல் என்பது வித்தியாசமானது ஆகும். ஸ்ரீல ரூப கோசாமியின் இது பற்றிய சொல் அனுசீசலம், அதாவது முன்னைய ஆச்சாரியர்கள் பின்பற்றி வளர்த்தல் என்பதாகும். வளர்த்தல் என்று நாம் கூறுவது செயலை மட்டுமே குறிப்பதாகும். செயலின்றி உணர்வினால் மட்டும் நமக்கு உதவ முடியாது. எல்லா செயல்களையும் 2 பிரிவு ஆக்கலாம். ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை அடைவது ஒரு பிரிவு,
மற்றொரு பிரிவு சில பாதகமான பின்விளைவுகளை தவிர்ப்பதற்குரியதாகும். சமஸ்கிருதத்தில் இவற்றை பிரவிருத்தி என்றும் நிவிருத்தி என்றும் கூறுவர். இதன் பொருள் நேர்முகச் செயல், மறைமுகச் செயல் என்பது. பிரவிருத்தி மறைமுகச் செயலுக்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகள் உள்ளன. நோயாளி ஒருவன் பாதகமான நோய்களை தவிர்ப்பதற்காக எச்சரிக்கையாக இருத்தல், மருந்து உட்கொள்தல் போன்றவற்றை நிவர்த்தி எனலாம். ஆன்மீக வாழ்வினை வளர்த்துக் கொண்டும் பக்தி தொண்டினை மேற்கொண்டும் இருப்பவர்கள் எப்போதும் உடலால் அல்லது உள்ளத்தால் செய்யக்கூடிய செயலில் ஈடுபடுகின்றனர். நினைத்தல், உணர்தல் அல்லது விரும்புதல் போன்றவை உள்ளத்தின் செயல்களாகும். நாம் புறத்தே ஏதேனும் ஒன்றை செய்யும் பொழுது அச்செயல் தூல உடற்புலன்களால் வெளிப்படுத்தப்படுகின்றது. நமது குரு மற்றும் சிறந்த ஆச்சாரியர்களின் அடிச்சுவட்டினை பின்பற்றி நமது மனச்செயல்களில் நாம் எப்போதும் கிருஷ்ணரை பற்றி சிந்திக்க முயலுதலும், அவரை எவ்வாறு இன்புறுத்தலாம் என்று திட்டமிட மனதிலும் மற்றும் வாக்கிலும் தனித்தனியே செய்யும் செயல்கள் என்று இருக்கின்றன. கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் அவனது வார்த்தைகளை பகவானின் கீர்த்திகளை உபதேசிப்பதில் ஈடுபடுத்துகின்றான். இது கீர்த்தனம் என்று அழைக்கப்படுகின்றது. மனதினால் கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் எப்போதும் பகவானின் செயல்களான குருஷேத்திர யுத்த களத்தில் அவர் உபதேசித்து அருளியதையும் அவர் பக்தர்களுடன் விருந்தாவனத்தில் செய்த லீலைகளையும் சிந்திக்கின்றான். இவ்வாறு ஒருவனால் எப்போதும் பகவானின் செயல்களையும் லீலைகளையும் சிந்திக்க முடியும். இதுவே கிருஷ்ண உணர்வின் மன கலாச்சாரமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே பார்க்குறோம், இந்த பக்தி தொண்டு என்பது முழு நிறைவான தளர்ச்சி, அதாவது பூரணமான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது செயலற்றிருத்தல் அல்லது தங்கள் நேரம் முழுவதையும் அமைதியான தியானத்தில் செலவிடும் மனிதர்களுக்கான செயலற்றது இல்லை. அதாவது நான் தியானம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அதுதான் பக்தியானா அப்படி அல்ல. இந்த அருவவாதிகள்லாம் பண்றாங்க இல்லையா, அதுவும் கிடையாது. அதே சமயத்துல என்ன சொல்றது, பகவானுக்கு நம்மளுடைய ஐம்புலன்களையும் உபயோகப்படுத்தி தொண்டு செய்வது தான் உண்மையான பக்தி அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ பகவானுக்கு ரூபம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அருவவாதிகளுக்கு கருத்துக்களுக்கு ஒப்பானதும் கிடையாது, மாயாவாதிகள் கருத்துக்களுக்கு ஒப்பானதும் கிடையாது. இது வேறுபட்ட ஒன்று அப்படின்றத சொல்றார். இந்த பக்தி தொண்டை பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இதனை விரும்பும் மனிதர்களுக்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கின்றன, பல வழிகள் இருக்கு. ஆனா கிருஷ்ண உணர்வினை வளர்த்தல் என்பது வித்தியாசமானது. ஸோ கிருஷ்ண உணர்வு என்பது ரொம்ப உச்சிதமானது. அது மற்ற வழிமுறைகளை காட்டிலும் வேறுபட்டது. ஸோ அதை ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் என்னன்னு சொல்லியிருக்கார், அனுசீலனம் அப்படின்னாக்கா நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களோட திருப்பாத வழிகளை ஃபாலோ பண்றது, அவர்களை பின்பற்றி நாம பக்தியில முன்னேறது, அதுதான் அனுசீலனம். செயலின்றி உணர்வினால் மட்டும் நமக்கு உதவ முடியாது. சும்மா எந்த ஒரு பக்தி தொண்டுமே என்னுடைய உடலை உபயோகப்படுத்தி அவருக்கு செய்யாம அப்படியே நான் உணர்வினால அப்படியே நான் இதுல இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறதும் தவறான ஒன்று. நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் ரெண்டாக பிரிக்கலாம் அப்படிங்கிறார் பிரபுபாதர். ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை அடைவது ஒரு பிரிவு, சில பாதகமான பின்விளைவுகளை தவிர்ப்பது. ஸோ இங்க பார்த்தோன்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் ரெண்டா பிரிக்கலாம்னு சொல்ற பிரபுபாதர். என்ன, ஒன்று நம்ம அடைய வேண்டிய லட்சியத்தை அடையிறதுக்காக பெரும் முயற்சி செய்யறது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதை அடைய விடாமல் தடுக்கிற விஷயங்களை அடைய விடாமல் எதெல்லாம் நமக்கு தடுக்குதோ தடையாக இருக்கோ அதுலேருந்து விடுபட்டு இருக்கிறது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டிலேயே குழந்தைங்க இப்போ 12th எக்ஸாம் எழுதுறாங்க அப்படின்னாக்கா அவங்களோட ரொட்டீன் போயிட்டே இருக்கும், அவங்க ஒரே ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க, படிக்கிறது மற்ற இந்த விஷயத்தில் மட்டும் இருப்பாங்க. ஸோ இது முதல் விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா அதை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. சிலர் டிவி கட் பண்ணிடுவாங்க, மொபைல் கட் பண்ணிடுவாங்க. நிறைய இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தவங்களோட பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க 4 வருஷமாக நான் மொபைலையே தொடலை அப்படின்வாங்க. ஸோ வெறும் அந்த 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 எதெல்லாம் அந்த நோக்கத்தை அடையிறதுக்கு தடையாக இருக்கோ அதுலேருந்து விடுவித்து இருக்குது, அதை தவிர்ப்பது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே ஒரு
எல்லா செயல்களையும் ரெண்டா பிரிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை அடையணும் அப்படின்றதுக்காக அதுக்காக உழைக்கிறது, அதை அடைய விடாமல் எதெல்லாம் தடுக்குதோ அதை தவிர்ப்பது, சில பாதகமான பின்விளைவுகளை தவிர்ப்பது. ஸோ சமஸ்கிருதத்துல இது என்னன்னு சொல்றாங்க, பிரவிருத்தி மார்க்கம் நிவிருத்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னாக்கா, நேர்முக செயல் மறைமுக செயல். பிரவிருத்தி மார்க்கம் நேர்முக செயல் அடையிறதுக்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள். நிவிருத்தி மார்க்கம் மறைமுக செயல். எக்ஸாம்பிள் நமக்கு புரோபாதர் கொடுத்துருக்க, ஆன்மீகத்துல முன்னேறணும் அப்படின்னாக்கா 16 மாலைகள் ஜெபம் கண்டிப்பா பண்ணியே ஆகணும், சில விஷயங்களை தவிர்க்கணும், 4 ஒழுக்க விதிமுறைகளை சொல்லியிருக்கார். ஆன்மீக முன்னேற்றம் வரும்போது அப்போ கண்டிப்பா பண்ண வேண்டிய விஷயங்கள், நம்மளுடைய கோல் என்ன, நோக்கம் என்ன, 16 மாலைகள் ஜெபம் பண்றது. அந்த நிவிருத்தி மார்க்கம் மறைமுக செயல் என்ன, இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்றது, மது மாது சூது புலால் உண்பதை தவிர்த்தல் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளும் இங்கே வந்து புரோபாதர் கொடுத்துருக்கார். ஒரு நோயாளி பாதகமான நோய்களை தவிர்ப்பதற்காக எச்சரிக்கையாக இருக்கிறது, இன்னொன்று வந்து மருந்து உட்கொள்ளுதல். ரொம்ப கிளியராக கொடுத்துட்டார் புரோபாதர், சிம்பிளா இல்லையா. நம்ம இப்போ கொரோனா வந்து உலகத்தையே புரட்டி போட்டது இல்லையா, பேண்டமிக் எபிடமிக் டிசீஸ் பார்க்குறோம் ஃபுல்லாக. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், மருந்து எடுத்துக்கிறது ஒரு விஷயம், இன்னொன்று வந்து அது வராமல் தடுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணிட்டோம், குவாரண்டைன் பண்ணாங்க, அப்புறம் இந்த ஹேண்ட் சானிடைசரு மாஸ்க் யூஸ் பண்ணாங்க, க்ரௌட் அவாய்ட் பண்ணது. ஸோ இந்த மாதிரி 2 விதமாக அந்த செயலை பண்ண முடியும். ஸோ ஆன்மீக வாழ்வினை வளர்த்து கொண்டும் பக்தி தொண்டினை மேற்கொண்டும் இருப்பவர்கள் எப்போதும் உடலால் அல்லது உள்ளத்தால் செய்யக்கூடிய செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். இந்த பக்தி மார்க்கத்தில் இருக்கவங்க உடலாலும் சரி மனதாலும் சரி எப்பவும் கிருஷ்ண உணர்வுலேயே இருக்காங்க. ஸோ அந்த உடலால் நம்ம எப்படி பக்தி தொண்டு பண்ணுறோம், நம்ம வீட்டில் பகவானுக்கு வந்து ஆரத்தி பண்ணுறோம், அர்ச்சனை பண்ணுறோம், அவருக்கு வந்து பிரசாதம் பண்ணுறோம், அது நைவேத்தியம் பண்ணுறோம், அவரை வந்து தினமும் குளிப்பாட்டி அவங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறோம் இல்லையா. ஸோ அதை வந்து இந்த உடலை உபயோகப்படுத்தி நாம் செயல்களை செய்யணும். மனதாலும் வந்து பகவானையே எப்பொழுது நினைச்சுட்டு இருக்க மாதிரி நாம் செயல்களை செய்ய வேண்டும். ஸோ நினைத்தல், உணர்தல் அல்லது விரும்புதல் போன்றவை உள்ளத்தின் செயல்களாகும். செயலை செய்யறது உடலை உபயோகப்படுத்தி, மனதால பண்றது பகவானை நினைக்கிறது, அவருக்கு நம்ம செய்யற விஷயங்கள் பக்தி தொண்டு செய்யறது உணர்றது. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து அர்ச்ச விக்கிரகத்துக்கு வழிபாடு பண்றோமோ ஆர்த்தி பண்றோமோ அது போல அந்த இது செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அமர்ந்து என்ன பண்ணுவாங்களா, மனசால அவங்க வந்து அப்படியே எல்லா ஸ்டெப்ஸும் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்களாம். ஸோ அந்த மாதிரி 2 விஷயங்களை பார்க்குறோம். ஸோ புறத்தே ஏதேனும் ஒன்றை செய்யும் பொழுது அச்செயல் ஸ்தூல உடற்புலன்களால் வெளிப்படுத்தப்படுகின்றது. நாம வந்து 2 விதமான உடல்களால் ஆக்கப்பட்டிருக்கோம் இந்த ஜீவாத்மா, ஸ்தூல உடல் சூக்ஷ்ம உடல். ஸ்தூல உடல்னாக்கா நம்ம இந்த கண்களால பார்க்கக்கூடியது, பஞ்சபூதங்களாக ஆக்கப்பட்டிருக்கு, கை கால் இந்த உடல். சூக்ஷ்ம உடல் அப்படின்னாக்கா ரொம்ப நுணுக்கமானது, அதை நம்மளால பார்க்க முடியாது. ஸோ ஜீவாத்மா மனம் புத்தி அகங்காரம் இந்த 3 லேயரால கவர் பண்ணப்பட்டிருக்கு. அந்த ஆத்மாவோட சைஸே நம்ம பார்த்துருக்கோம். ஒரு முடியோட அந்த ரோமத்தோட நுனிய 10,000 முறை நம்ம டிவைட் பண்ணினோம்னா அதோட சைஸ் என்னவோ அதுதான், அது இன்விசிபிளா போயிடும் இல்லையா. அதனாலதான் சூக்ஷ்ம உடல். நம்ம ஆல்ரெடி பகவத்கீதையில ஜீவாத்மாக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள்லாம் பார்த்துருக்கோம். ஸோ பகவான் வேறுபட்டவர், அவர் எப்பவுமே வந்து அவர் ஒரே உடல்ல தான் இருக்காரு, ஆனா நமக்கு தான் 2 விதமான உடல்னு பார்க்குறோம். ஸோ இந்த உடலை, ஸ்தூல உடலை உபயோகப்படுத்தி நாம நம்மளுடைய பக்தியை செய்யணும் பகவானுக்கு. நமது குரு மற்றும் சிறந்த ஆச்சாரியர்களோட அடிசுவடுகளை பின்பற்றி நமது மன செயல்களில் நாம் எப்போதும் கிருஷ்ணரை பற்றி சிந்திக்க முயற்சி செய்தல் வேண்டும். நீங்க பிரபுபாதருடைய எந்த லெக்சர் வேணா எடுத்துக்கங்க, ஸ்ரீ கிருஷ்ணரையும் அவருடைய ஆச்சாரியரும் குளோரிஃபை பண்ணாம ஒரு லெக்சர் கூட இருக்காது. ஸோ அப்போ அவங்க எந்த அளவுக்கு கிருஷ்ண உணர்வில் லயித்து போயிருந்தா அது ஸ்பான்டேனியஸாக வரும் அவங்களுடைய பேச்சில் இல்லையா. ஸோ இங்கே நம்ம அதை தான் பார்க்குறோம். குரு மற்றும் சிறந்த ஆச்சாரியர்களோட அடிசுவடுகளை அவங்க எப்போவுமே வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே நினைச்சுட்டு இருக்காங்க, அவரை பற்றியே குளோரிஃபை பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அவரை எவ்வாறு இன்புறுத்தலாம் என்று திட்டமிட மனதினாலும் மற்றும் வாக்கினாலும் தனித்தனியே செய்யும் செயல்கள் என்று இருக்கின்றன. முக்கியமான விஷயம் இங்க. அந்த ஆச்சாரியர்களை எப்படி நாம வந்து இன்புறுத்துறது அப்படின்னு பார்க்குறோம். 2 விதமாக பக்தி தொண்டு செய்யலாம் ஆச்சாரியர்களுக்கு. இந்த உடலை உபயோகப்படுத்தி செய்யக்கூடிய ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய லெக்சர்ஸ் வந்து கேட்டு அதன் மூலமாக பியூரிஃபை பண்ணுறது, அதை அவர் வந்து குளோரிஃபை பண்ணுறதா நம்ம பார்க்குறோம்.
மனதினாலும் வாக்கினாலும் தனித்தனியே செய்யும் செயல்கள் என்று இருக்கின்றன. ஸோ கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் அவனது வார்த்தைகளை பகவானின் கீர்த்திகளை உபதேசிப்பதில் ஈடுபடுத்துகின்றான். ஸோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்த உணர்வில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் எப்பவும் பகவானை பற்றின நாம ரூப குண லீலைகளை பற்றி கீர்த்தனைகளாக மற்றவங்களுக்கு சொல்லிகிட்டே இருப்பாங்க, உபதேசிச்சுட்டே இருப்பாங்க. இதுதான் கீர்த்தனம் என்று அழைக்கப்படுகின்றது. நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் பார்க்குறோம். ஸோ அதில் கீர்த்தனம் என்பது என்ன? நம்ம பேசினாலே பகவானை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க அந்த தூய பக்தர்கள். நம்ம படிக்கிறது எல்லாமே தூய பக்தர்களுடையது. அவங்க எப்படி இருப்பாங்கன்றதான் நம்ம பார்க்குறோம். ஸோ அதை தவிர்த்து மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா அது பக்தி இல்லை. அதை தான் நம்ம பார்த்தோம். கிருஷ்ண உணர்வுல கூட பாதகமாக நடக்கக்கூடிய செயல்கள் இருக்குது அப்படின்னு. ஸோ கிருஷ்ண உணர்வுடையவன் எப்பொழுதும் பகவானை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறதுனால அவரை பற்றியே பேசுவாங்க. அதுதான் கீர்த்தனம். ஸோ மனதினால் கிருஷ்ண உணர்வுடையவுடன் எப்போதும் பகவானின் செயல்களான அதுதான் பார்த்தோம். அவருடைய நாமம், அவருடைய குணம், அவருடைய ரூபம். இப்போ பக்தவச்சலன் அப்படின்னு சொன்னால் பகவான் பக்தருக்காக எவ்வளோ தூரம் தாழ்ந்து வரார் அப்படின்ற லீலை நம்ம கேட்டிருப்போம். ஸோ அது ஞாபகம் வரும். நாமம், ரூபம், அவருடைய ரூபம் எப்படி நம்ம திருப்பாதத்திலிருந்து திருமுடி வரைக்கும் அவருடைய ரூபத்தோட இதை நம்ம பிரம்மசமயத்தில் படிச்சிருக்கோம், இல்லை மற்ற இதில் நம்ம கேட்டிருக்கோம் அப்படின்னாக்கா உடனே அதை அனுபவிப்போம். நாம, ரூபம், குணம், அவருடைய குணம். அவர் எப்படி எளிமை. எல்லா அவதாரத்துலேயும் நம்ம கிருஷ்ண அவதாரம் ரொம்ப உயர்ந்ததாக கருதப்படுகின்றது. ஏன் அப்படின்னாக்கா ரொம்ப எளிமையானவர், எல்லாராலும் எளிதாக கவரப்படக்கூடியவர். அதனால ஸ்ரீ கிருஷ்ணரே கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம், அவர் தான் பூரணமானவர். அவரே அனைத்து அவதாரத்தின் மூலம் அப்படின்னு பார்க்குறோம். எல்லா அவதாரமும் அவருடைய அங்கமோ அல்லது அங்கத்தின் அங்கமோ, அவதாரமோ அல்லது அவதாரத்தின் அவதாரமோ தான் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? ஸோ நம்ம அது கிருஷ்ண உணர்வில் இருக்கவங்க எப்பவும் அவருடைய லீலைகளை ஸ்மரணம் பண்ணிட்டு இருப்பாங்க. குருக்ஷேத்திர யுத்த களத்தில் அவர் உபதேசித்து அருளியதையும் அவர் பக்தர்களுடன் பிருந்தாவனத்தில் செய்த லீலைகளையும் சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். இவ்வாறு ஒருவனால் எப்போதும் பகவானின் செயல்களையும் லீலைகளையும் சிந்திக்க முடியும். இதுவே கிருஷ்ண உணர்வின் மன கலாச்சாரமாகும். மனம் பண்படுறது இப்படிதான் கிருஷ்ண உணர்வுல இருப்பாங்க. வேற யாராவது ஒருத்தர் வாசிங்க அடுத்த பேஜ். மாதாஜி வாசிங்க ப்ரோ. ஹரே கிருஷ்ண மாதே. அதுபோல நமது உடலினால் நாம் பல்வேறு செயல்களை அர்ப்பணிக்க முடியும். ஆனால் இவ்வாறான செயல்கள் அனைத்தும் கிருஷ்ணனுடன் உறவுடையதாக இருத்தல் வேண்டும். இவ்வுறவானது கிருஷ்ணரின் சீட பரம்பரையில் வந்த தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் ஒருவன் தன்னை தொடர்புபடுத்தி கொள்வதன் மூலம் நிறுத்தப்படுகிறது. ஆனால் உடலினால் செய்யும் கிருஷ்ண உணர்வு செயல்களின் ஆன்மீக குருவினால் தெரியப்படுத்தப்பட்டு பின்னர் நம்பிக்கையுடன் செய்யப்பட வேண்டும். ஆன்மீக குருவுடன் கொள்ளும் தொடர்பு தீட்சை என்று அழைக்கப்படுகிறது. ஆன்மீக குருவினால் தீட்சை கொடுக்கப்பட்ட நாளிலிருந்து கிருஷ்ண உணர்வினை வளர்க்கும் ஒருவனுக்கும் இடையில்லாத தொடர்பு நிலைநிறுத்தப்படுகின்றது. தகுதிமிக்க ஆன்மீக குருவினால் தீட்சை அளிக்கப்படாமல் கிருஷ்ண உணர்வுடனான உண்மை தொடர்பு ஒருபோதும் நிலைநிறுத்தப்படுவதில்லை. கிருஷ்ண உணர்வின் வளர்ச்சி என்பது பௌதிகமானதன்று. பகவான் புற சக்தி, அகசக்தி, இடைசக்தி என்று 3 சக்திகள் உடையவராக இருக்கின்றார். உயிர்கள் இடை சக்திகள் எனப்படும். பருவுலக தோற்றும் புறச்சக்தி அல்லது பௌதிக ஒன்று இருக்கின்றது. அது அச்சக்தியிலிருந்து உண்டாகின்ற இடை சக்தி எனப்படும் உயிரினங்கள் தாழ்ந்த புறசக்தியின் கீழ் செயல்படும் போது பௌதிக செயல்களை செய்கின்றன. அவை ஆன்மீக சக்தியின் கீழிருந்து செய்யும் செயல்கள் கிருஷ்ண உணர்வு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதன் பொருள் மகாத்மாக்கள் அல்லது மகா பக்தர்கள் பௌதிக சக்தியின் ஈர்ப்பின் கீழ் செயல்படுவதில்லை. மாறாக ஆன்மீக சக்தியின் ஈர்ப்பின் கீழ் செயல்படுகின்றன என்பதாகும். பக்தி தொண்டில் அல்லது கிருஷ்ண உணர்வில்
செய்யப்படும் செயல்கள் எல்லாம் ஆன்மீக சக்தியின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் செய்யப்படுகின்றன. அதாவது சக்தி என்பது நடுவகை வலிமையாகும். அந்த வலிமை தகுதி வாய்ந்த ஆன்மீக குரு மற்றும் கிருஷ்ணரால் ஆன்மீக மயமாக்கப்படுகின்றது. கிருஷ்ண தாச கவிராஜ கோஸ்வாமியின் சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் பகவான் சைத்தன்யர் கிருஷ்ணரின் கருணையினால் நல்ல அதிர்ஷ்டசாலி ஒருவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்கிறான் என்று குறிப்பிடுகிறார். ஆன்மீக வாழ்வில் ஆர்வமுடையவனுக்கு அவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்வதற்கான அறிவானது கிருஷ்ணரால் அளிக்கப்படுகிறது. பின்னர் ஆன்மீக குருவின் கருணையினால் அவன் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறுகிறான். இவ்வாறு கிருஷ்ண உணர்வின் முழு அதிகார எல்லையையும் கிருஷ்ணர் மற்றும் ஆன்மீக குருவின் கீழ் ஆன்மீக சக்தியின் கீழ் நேரடியாக இருக்கின்றது. இதற்கு பௌதிக உலகுடன் எத்தகைய தொடர்பும் இல்லை. கிருஷ்ணா எனும் போது நாம் முழுமுதற் கடவுளை அல்லது பல்வேறு சக்திகளாலும் பார்த்திருக்கின்றார் என்றிருக்கின்றோம். கிருஷ்ணா என்பதற்கு பறந்து இருக்கின்றார் என்று அறிகிறோம். கிருஷ்ணர் என்பதற்கு பொருள் எல்லாமாகவும் எல்லாவற்றையும் உடையவராகவும் இருக்கின்றார் என்பதாகும். எனினும் பொதுவாக கிருஷ்ணா என்பது கிருஷ்ணரையும் அவரது பரந்த தன்மையை குறிப்பதாக மட்டுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் தம்மை பல தேவராகவும் சங்கர்ஷ்ணராகவும் வாசுதேவராகவும் அனிருத்தராகவும் பிரத்யுத்மனாகவும் ராமராகவும் நரசிம்மராகவும் வராகராகவும் விரித்து கொண்டார். அதுபோல பல்வேறு பிற அவதாரங்களாகவும் எண்ணற்ற விஷ்ணு அவதாரங்களாகவும் விரித்து கொண்டார். இவை ஸ்ரீமத் பாகவதத்தில் கணக்கற்ற அலைகளைப் போல எண்ணற்றவை என்று விவரிக்கப்படுகின்றன. ஆகையால் கிருஷ்ணர் இவை போன்ற எல்லா அவதாரங்களையும் அதுபோல அவரது தூய பக்தர்களையும் தமக்குள் உடையவரா ஆவார். பிரம்ம சம்ஹிதையில் கிருஷ்ணரின் அவதாரங்கள் அனைத்தும் சித்து ஆனந்தத்தில் முழு நிறைவு பெற்றவை என்று கூறப்பட்டுள்ளது. பக்தி தொண்டு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இங்கே பார்க்குறோம், அது போல் நமது உடலினால் நாம் பல்வேறு செயல்களை அர்ப்பணிக்க முடியும். நம்ம இந்த உடலை உபயோகப்படுத்தி நிறைய செயல்களை பகவானுக்காக அர்ப்பணிக்க முடியும். ஆனால் இவ்வாறான செயல்கள் அனைத்தும் கிருஷ்ணருடன் உறவுடையதாக இருத்தல் வேண்டும். நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே பகவானுக்கு அதை நம்ம பகவானுக்கு ஒரு உறவுடையதாக இருக்கணும், அவரோட லிங்க் பண்ணதாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சாப்பிட்றோம், அது ஒரு செயல். ஆனால் அந்த சாப்பாடு பகவானுக்கு அர்ப்பணித்த நைவேத்தியம் பண்ணின அந்த பிரசாதத்தை நாம் எடுத்துக்கொள்றதாக இருக்க வேண்டும். ஸோ அந்த மாதிரி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே அவருடைய உறவு கொண்டதாக இருக்கணும். இவ்வாறானது கிருஷ்ணரின் சீட பரம்பரையில் வந்த தகுதி வாய்ந்த குருவுடன் ஒருவன் தன்னை தொடர்பு படுத்திக் கொள்வதன் மூலம் நிலைநிறுத்தப்படுகின்றது. எப்படி இந்த உறவானது எப்படி நிலைநிறுத்தப்படுது அப்படின்னாக்கா, கிருஷ்ணர்கிட்ட இருந்து நம்முடைய ஆச்சாரியர்கள் எல்லாம் ரொம்ப உயர்ந்தவர்கள். நம்ம காலையில படிக்கிறோம் இல்லையா, சம்சார தாவா நரலீத லோகா. ஸோ இந்த அடர்ந்த இருளை இருள்ல இருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்காக பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அவங்கெல்லாம், பகவானுடைய அங்கம். ஸோ அந்த உயர்ந்த சீடர்களின் பரம்பரையில் வந்த தகுதி வாய்ந்த அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து தான் இது நம்ம அவங்க கிட்ட அந்த தொடர்பை கொண்டு வரதுனால நாம இதுல இருந்து வெளிவர முடியும். ஸோ அதுதான் தீட்சை என்று அழைக்கப்படுகின்றது இல்லையா. ஸோ தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் ஒருவன் தன்னை தொடர்பு கொள்வதன் மூலம் இது நிலைநிறுத்தப்படுகின்றது. ஸோ இது நம்மளுக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை நாம எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். ஆனால் உடலினால் செய்யும் கிருஷ்ண உணர்வு செயல்கள் ஆன்மீக குருவினால் நெறிப்படுத்தப்பட்டு பின்னர் நம்பிக்கையுடன் செய்யப்பட வேண்டும். அதுக்கு தான் நம்ம என்ன பார்க்குறோம், சரண்டர் ஃபார்ம் எடுக்கிறோம். முதல்ல சரணாகதி ஃபார்ம் ஃபில் பண்ணுறோம். அவங்க நம்மளை அப்சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அது அவங்களால
நெறிப்படுத்தப்பட்டு, ஆச்சாரியர்களால் நெறிப்படுத்தப்பட்டு, அதுக்கப்புறம் நம்பிக்கையோடு நாம் அந்த செயல்களில் ஈடுபட்டுட்டே இருக்கணும். ஸோ ஆன்மீக குருவுடன் கொள்ளும் தொடர்பு தான் தீட்சை என்று அழைக்கப்படுகின்றது. அப்போ நம்ம தீட்சை எடுக்கும்போது அந்த குரு சீட பரம்பரையோடு நாம இணைந்து விடுகின்றோம். அதனால தீட்சைன்றது வந்து சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் பிராமன் தீட்சை எடுக்கிறது மிக உயர்ந்த விஷயம் இல்லையா? ஸோ ஆன்மீக குருவினால் தீட்சை கொடுக்கப்பட்ட நாளிலிருந்து கிருஷ்ணருக்கும் கிருஷ்ண உணர்வினை வளர்க்கும் ஒருவனுக்கும் இடையில்லா தொடர்பு நிலைநிறுத்தப்படுகின்றது. எப்போ நாம் தீட்சை எடுத்துக்கொண்டோமோ அப்போ நம்மளுடைய பக்தி அங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ பகவானுக்கும் நமக்கும் வந்து எந்த ஒரு கேப் இருக்கக்கூடாது, இடையில்லாத தொடர்பு அது நிலைநிறுத்தப்படுகின்றது. நாம் அவருடைய குரு சீட பரம்பரையில் இணைந்து விட்டோம். ஸோ நம்மளுடைய செயல்கள் எல்லாம் புனிதமானதாக இருக்க வேண்டும். அதுக்கு முதல்ல நாம தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். ஸோ அதுக்கு தான் தகுதிமிக்க ஆன்மீக குருவினால் தீட்சை அளிக்கப்படாமல் கிருஷ்ண உணர்வுடனான உண்மை தொடர்பு ஒருபோதும் நிலைநிறுத்தப்படுவதில்லை. எதுக்கு வந்து நம்ம சொல்றோம் லெவல் 3 வந்துட்டீங்க, 4, 5 பக்தி சாஸ்திரி இதெல்லாம் வந்துட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா தீட்சை எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லைன்னா நம்ம படிக்கிறதுக்கும் நம்ம நடந்துக்கிற செயல்களுக்கும் வேறு எந்த ஒரு யூஸ்மே கிடையாது, உபயோகமே கிடையாது இல்லையா? ஸோ நாம் எப்போ ஆன்மீகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறமோ நீங்கள் அதே மாதிரி சைட் பை சைடு இந்த தீட்சை எடுக்கிற ப்ராசஸும் இருக்கணும். ப்ராசஸ் மட்டும் இல்லை, அதுக்கு உண்டான தகுதிகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த கிருஷ்ண உணர்வின் வளர்ச்சி என்பது பௌதிகமானது கிடையாது. ஸோ அந்த பௌதிகமான விஷயத்தில் டபுள் டாக்டரேட், ட்ரிபிள் டாக்டரேட், நான் இதை வாங்கிட்டா எனக்கு சாட்டிஸ்ஃபை, அந்த மாதிரியான விஷயம் கிடையாது. இது முற்றிலுமாக ஆன்மீகமானது. பகவானுக்கு 3 விதமான சக்தி, நிறைய சக்தி இருக்குது. அதில் ப்ரிடாமினண்ட்டாக 3 விதமான சக்தி: பகிரங்க சக்தி, அந்தரங்க சக்தி, தடஸ்த சக்தி அப்படின்னு பார்க்குறோம். பகிரங்க சக்தி அதாவது புறசக்தி. அவருடைய அந்த புறசக்தினால தான் இந்த பௌதீக லோகம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பிராகிருத லோகம் பார்க்குறோம், அது வந்து ஆன்மீக லோகத்தோட ஒரு நிழல் படிவம் அப்படின்னு பார்க்குறோம், அதனுடைய பிரதிபிம்பம் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ உண்மையானது எங்க இருக்கு? அந்த ஆன்மீக லோகம். அது எதால் உருவாக்கப்பட்டது? பகவானுடைய அந்தரங்க சக்தி. அது வந்து யோக மாயா அப்படின்னு பார்க்குறோம், பகவானுடைய அந்தரங்க சக்தி. அப்போ இந்த பிராகிருத லோகம் என்ன? இது மகாமாயா. அப்போ ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிறது என்ன? மார்ஜினல் சக்தி அல்லது மார்ஜினல் எனர்ஜி அல்லது வந்து தடஸ்த சக்தி அப்படின்னு பார்க்குறோம், நடுத்தர சக்தி. அதில் தான் வந்து இந்த மனித ஜீவாத்மாக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஏன் அதை வந்து மார்ஜினல் எனர்ஜின்னு சொல்கிறோம்? ஏன் அது மார்ஜினல் வந்திருக்கு? தடஸ்த சக்தியிலேருந்து. ஸோ அந்த ஜீவாத்மா இப்போ முடிவு பண்ணலாம், மேலே ஆன்மீக லோகத்துக்கு போகணுமா அல்லது பௌதீக லோகத்துக்கு போகணுமா, பௌதீக புலனின்பத்தில் ஈடுபட்டு வீழ்ச்சி அடையணுமா அல்லது புலன்களை கட்டுப்படுத்தி பற்றின்றி கடமைகளை செய்து ஆன்மீக லோகத்துக்கு போகணுமான்றது அது நிர்ணயிக்கப்படக்கூடிய சக்தி வந்து இந்த மனித குலத்துக்கு இருக்கிறதுனால அது வந்து தடஸ்த சக்தி அல்லது மார்ஜினல் எனர்ஜி, இடைச்சக்தி, நடுத்தர சக்தியிலேருந்து அதெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ இந்த தாழ்ந்த புறசக்தி, உயர்ந்த ஆன்மீக சக்தி ரெண்டுமே பகவான் கிட்ட தான் வந்திருக்கு. ஆனாலும் அங்கே வேறுபாடு இருக்கு. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் அப்படிப்பட்டது. ஸோ இங்கே நம்ம பார்க்குறோம், அக ஆன்மீக சக்தியின் கீழிருந்து செய்யும் செயல்கள் கிருஷ்ண உணர்வு செயல்கள். அந்த ஆன்மீகமாக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் கிருஷ்ண உணர்வு செயல்கள் அப்படின்னு பார்க்குறோம். அப்படின்னா என்ன? அந்த ஜீவாத்மாக்கள், அதாவது அவங்க இப்போ ஜீவாத்மா இல்லை, ஆன்மீகமான செயல்களை செய்யறதுனால, கிருஷ்ண உணர்வுல செயல்கள் செய்யறதுனால அவங்க மகாபாகவதர்கள் அல்லது மகாபக்தர்கள், மகாத்மாக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். நம்ம எல்லா குருமார்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் மகா பக்தர்கள், மகாத்மாக்கள், மகாபாகவதர்கள். ஏன்னா அவங்களுடைய எண்ணம், செயல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையில எல்லாம் நீங்க திரிதண்டம் பார்த்துருக்கலாம், மனம், வாக்கு, செயல். அது அனைத்துமே பகவானில் லயித்து போயிருக்கும். பகவானை பற்றி மட்டும்தான் அவங்களுடைய மனசு திங்க் பண்ணும். அவருக்கு அந்த கிருஷ்ண உணர்வை வளர்ப்பதற்கு தான் அவங்களுடைய செயல் இருக்கும். அந்த உடலானது அவருக்காக சேவை செய்யப்பட்டதாக இருக்கும். ஸோ அதனால அவங்கெல்லாம் மகாத்மாக்கள், எல்லாம் மகாபாகவதர்கள், பக்தர்கள் என்று சொல்லப்படுறாங்க. அவங்க ஒருபோதும் பௌதிக விஷயத்தினால ஆட்கொள்ளப்படுவதே கிடையாது. அவங்க கீழ் விழுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மாறாக ஆன்மீக சக்தியின் ஈர்ப்பின் கீழ் செயல்படுகின்றார்கள். அவங்க எல்லாம் எப்பவும் பகவானுடைய சக்தியில் இருக்காங்க. நம்ம வந்து பக்தியில் கொஞ்சம் இப்போ வந்து 2-3 நாள் இது மங்களார்த்தி அட்டென்ட் பண்ணலன்னா அதுக்கு ஒரு ரீசன் சொல்லிடுவோம். நான் வந்து ட்ராவலில் இருந்தேன், ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, நைட்டு லேட்டாக படுத்தோம், அது இதுன்னு. ஆனால் ஆச்சாரியர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நைட்டு 12 மணி 2 மணியே ஆனாலும் கூட
ஸ்ரீ கிருஷ்ணா புக் படிக்காம ஆச்சாரியர்கள், நான் வந்து ஹிஸ் ஹோலினஸ் கோபாலகிருஷ்ண கோஸ்வாமி மகாராஜ் பற்றி சொல்கிறேன். ஸோ அவங்க வந்து ஸ்ரீ கிருஷ்ணா புக் படிக்காமல் அவங்க தூங்க மாட்டாங்க. அதுபோல் எந்த ஊரில் எவ்வளோ லேட்டாக போனாலும், எந்த ஊரில் இருந்தாலும் காலையில் மங்களார்த்தி அட்டன் பண்ணிடுவாங்க அந்த ஊரில். ஸோ அந்த அந்த மாதிரி எவ்வளோ லேட்டாக படுத்தாலுமே. ஆனால் அதை தான் சொல்கிறோம், இப்போ அவங்க ஒருபோதும் பௌதிக சக்தியின் இருப்பின் கீழ் செயல்படுறதே கிடையாது. அவங்களோட செயல்கள் அனைத்தும் ஆன்மீகமாக இருக்கும். பகவான் கிருஷ்ணருடைய ரெப்ரசன்டேட்டிவ் இல்லையா? ஸோ அவங்க வந்து ரொம்ப தூய்மையானவர்கள். அதனால தான் ஆச்சாரியர்களுடைய திருப்பாதங்களை சரணாகதி செய்து நாம தீட்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். மாறாக ஆன்மீக சக்தியின் கீழ் செயல்படுகின்றார்கள். பக்தி தொண்டில் அல்லது கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் எல்லாமே ஆன்மீக சக்தியின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்றது. அதனால பௌதீகமான விஷயத்துல தான் நமக்கு வீழ்ச்சி அல்லது துரோகம் இதெல்லாம் இருக்கும். ஆனா ஆன்மீகமான விஷயத்துல ஒருபோதும் வீழ்ச்சி இல்லை. பகவானுக்காக உண்மையா நாம மானசீகமா சின்னதா எந்த ஒரு செயல் செய்தாலும் அது தூய்மையான ஒன்றாக கருதப்படுகின்றது. அப்ப அதுல இருந்து நமக்கு மென்மேலும் அது என்னது ஒரு உயர்வு இருக்குமே தவிர்த்து தாழ்வு என்பது கிடையவே கிடையாது. ஸோ ஆன்மீக சக்தியின், அதாவது சக்தி என்பது நடுவகை வலிமையாகும். அந்த வலிமை தகுதி வாய்ந்த ஆன்மீக குரு மற்றும் கிருஷ்ணரால் ஆன்மீகமயமாக்கப்படுகின்றது. ஸோ அதனால தான் குரு, கிருஷ்ண, சாது, சங்கம், சாஸ்திரம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமிகள் என்ன சொல்லியிருக்காங்க? அவங்க தான் சைத்தன்ய சரித்தாமிரதம் நமக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி பக்தி ரசாமிரத சிந்து நமக்கு வந்து ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் கொடுத்துருக்காங்களோ, அது போல கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி நமக்கு சைத்தன்ய சரித்தாமிரதம் கொடுத்துருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்கார்? பகவான் சைத்தன்யர் கிருஷ்ணரின் கருணையினால் நல்லதிஷ்டசாலி ஒருவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்கின்றான். இதுல இருக்க அத்தனை பேருமே வந்து தீட்சை எடுத்துக்கொள்ள தகுதியானவர்கள். ஏன்னா எல்லாருமே நான் வந்து இது காலையில் கிளாஸில் பார்த்துருக்கேன். நம்ம ஏர்லி மார்னிங் சாண்டிங் ஸ்டார்ட் பண்ணோம், அதில் எல்லாருமே பார்த்துருக்கேன். பகவானுடைய கருணை இல்லாமல் ஒரு துளி கூட பக்தி பண்ணவே முடியாது. நம்ம யார் எல்லாம் நிர்ணயம் பண்ணுறதுக்கு? இதுலேருந்து நம்ம மேலே போகிறது? அவர் விருப்பப்பட்டார்னா நம்மளை வந்து கண்டிப்பாக அவர் வந்து லைனில் கொண்டு வருவார். அதனால் அவர் சொல்லியிருக்கார், பகவான் சைத்தன்யர் கிருஷ்ணருடைய கருணையினால் நல்லதிஷ்டசாலி ஒருவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்கின்றான். நம்மளுடைய குருமார்கள் அத்தனை பேரும் உயர்ந்த மகாபாகவதர்கள், மகாபக்தர்கள். அவங்கெல்லாம் நடமாடும் தெய்வங்கள். அது கண் கூட பார்க்குறோம் நம்ம இல்லையா? நம்ம வந்து சொல்கிறோம், நான் இந்த உடல் அல்ல அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம், அதை படிக்கிறோம். ஆனால் அது ப்ராக்டிக்கலாக இது பண்ண முடியுமா? எதனா ஒரு வழி வந்தால் உடனே துடிச்சு போயிடுறோம். ஏன்? எனக்கு இது என்னோட கை அடிபட்டுருச்சு, என் கை, அப்போ எனக்கு தோணுதில்ல நான் இந்த உடல், எனக்கு அந்த எண்ணம் வந்துடுதே. ஆனால் நம்மளுடைய ஆச்சாரியர்கள் குருமார்கள்லாம் பார்க்குறோம், எல்லா நோயும் இருக்குது, ஆனாலும் அவர் ரொம்ப இன்பமாக இருக்கார். முன்னை விட இப்போ நான் நிறைய பக்தி, இப்போ நிறைய கிளாஸ் கொடுக்க முடியுது என்னால், அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஆறேன்னு சொல்கிறார். ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இதெல்லாம் நடைமுறையில் நடக்கிற விஷயங்களை நம்ம பார்த்துட்டுருக்கோம் இல்லையா? ஸோ இங்கே வந்து ஆன்மீக குருவின் கருணையினால் அவன் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சிப்படுகின்றான். அந்த உயர்ந்த ஆன்மீக குருவோட கருணையினால் மட்டும்தான் இந்த கிருஷ்ண உணர்வில் நாம் வளர்ச்சி பெற முடியும். ஸோ குருவோட கிருப்பை மிக மிக அவசியம். குருவை திருப்தி செய்ய வேண்டும். எப்படி? பக்தி தொண்டு செய்வதனால் மட்டும்தான் குருவை திருப்திப்படுத்த முடியும். ஸோ அந்த கிருஷ்ண உணர்வின் முழு அதிகார எல்லையும் கிருஷ்ணர் மற்றும் ஆன்மீக குருவின் கீழ், ஆன்மீக சக்தியின் கீழ் நேரடியாக இருக்கின்றது. ஸோ அதனால நம்ம வந்து முன்னுரை பார்த்துட்டு இருக்கோம் பக்தி ரசாமிரத சிந்துல. அதில் ஜஸ்ட் இன்ட்ரொடக்ஷன் நமக்கு பிரபுபாதர் கொடுத்துருக்காங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 3 விதமான சக்தி, அதில் வந்து ஆன்மீக குரு, அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர்களோட தொடர்புனால மட்டும்தான் இந்த கிருஷ்ண உணர்வை அனுபவிக்க முடியும். இதற்கு பௌதீக உலகத்தோட எந்தவித தொடர்புமே கிடையாது. ஸோ இந்த பௌதிகமான லோகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் போல அல்ல இந்த ஆன்மீகமான விஷயங்கள். ஸோ கிருஷ்ணர் எனும் போதும் நாம் முழுமுதற் கடவுளை அவரது பல்வேறு சக்திகளாலும் பறந்திருக்கின்றார். பகவான் கிருஷ்ணருடைய சக்தி தான் எல்லாமே. பகிரங்க சக்தி, அந்தரங்க சக்தி, தடஸ்த சக்தி எல்லாமே பார்த்துருக்கோம் இல்லையா? அது தெரிஞ்சதுக்கு அப்புறமாகவும் இந்த பௌதீக லோகம் அவருடைய சக்தியாலே உருவாக்கப்பட்டிருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்கானதுன்னு தெரிஞ்சோம். ஆனால் இதை விட உயர்ந்த ஆன்மீக சக்தின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மீண்டும் மீண்டும் புலன் இன்பத்தில் ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இங்கே வந்து பார்க்குறோம், கிருஷ்ணர் என்பதற்கு பொருள் எல்லாம், எல்லாவற்றையும் உடையவராக அவரே இருக்கின்றார். நிறைய பொருள் இருக்குது கிருஷ்ணா அப்படின்னா. கிருஷ்ணா அப்படின்னாக்கா கவர்ந்து இழுக்கக்கூடியவர், கருப்பாக இருக்கக்கூடியவர், அந்த மாதிரி எல்லாரையும் கவரக்கூடியவர் அப்படின்னு பார்க்குறோம். அவரே எல்லாமாவும் இருக்கார், எல்லாவற்றத்தையும் கொண்டவராகவும் அவரே இருக்கின்றார் அப்படின்னு பார்க்குறோம்.
ஸோ அதனால பொதுவாக கிருஷ்ணர் என்பது கிருஷ்ணரையும் அவரது பரந்த தன்மையும் குறிப்பதாக மட்டுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவரே எல்லா இடத்துலையும் வியாபித்திருக்கார். அவருடைய சக்தி தான். நம்ம ஏதாவது சொல்ல முடியுமா? நான் புதுசாக கண்டுபிடிச்சேன். என்ன புதுசாக கண்டுபிடிச்சோம்? அப்போ அந்த புதுசாக கண்டுபிடிச்சதுக்கு உண்டான மூலப்பொருள் எங்கேருந்து கிடைச்சது? இங்கேருந்து தான் கிடைச்சது. அப்போ அதை எப்படி நான் சொந்தம் கொண்ட முடியும்? என்னோடது நான் எப்படி சொல்ல முடியும்? அதனோட மூலப்பொருள் இங்கேருந்து தான் கிடைச்சிருக்கு. அதை வச்சு தான் நான் ஒரு பொருளை உருவாக்கியிருக்கேன். அதனால இது எனக்கு மட்டும்தான் சொந்தம், நான் தான் உருவாக்கினேன் நம்ம சொல்லவே முடியாது இல்லையா? ஸோ பகவான் தான் எல்லா இடத்துலையும் பறந்து இருக்கின்றார். அந்த புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் தம்மை பலதேவராகும் நம்ம பார்க்குறோம். அவருடைய ஸ்ரீமத் பாகவதம் முதல் ஸ்கந்தம் 3வது அத்தியாயம். ஸோ அதில் நீங்கள் வந்து பார்க்கலாம். முதல்ல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். ஸோ அவருடைய அவதாரமோ அல்லது அவதாரத்தோட அவதாரம் தான் நம்ம பார்க்குறோம். அம்சமோ அல்லது அம்சத்தின் அம்சமோ தான் பார்க்குறோம். ஸோ முதல்ல கிருஷ்ணர் என்ன பண்ணுறார்? 4 முதல் விரிவங்கம் பலதேவர், பலராமர், சங்கர்ஷனர், வசுதேவர், அனிருத்தர், பிரத்யும்னர். அவர்கிட்ட இருந்து 2வது விரிவங்கம் அதே மாதிரி பலதேவர், சங்கர்ஷனர், வசுதேவர், அனிருத்தர், பிரத்யும்னர். அவர்கிட்ட இருந்து திருப்பி மற்ற எல்லாம் பிரியும். புருஷ அவதாரம், குணாவதாரம், லீலாவதாரம், மன்வந்திர அவதாரம். ஒரு மன்வந்திரத்திலையும் பகவான் ஒரு அவதாரம் எடுக்கின்றார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நாம் பார்த்துட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய அவதாரங்கள், எண்ணற்ற விஷ்ணு அவதாரங்களும் விரித்து கொண்டார். இந்த மாதிரி பகவான் வியாபித்திருக்கார் எங்கேயும். அதுவும் கிருஷ்ணா என்று அழைக்கப்படும். கிருஷ்ணான்னா பல அர்த்தங்கள் இருக்கு. இங்க பிரபுபாதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிருஷ்ணர் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கார், எல்லாமாவும் இருக்கார், எல்லாவற்றையும் தன்னகத்தே கொண்டவராகவும் இருக்கின்றார். இப்போ இங்கே நம்ம பார்க்குற எல்லாமே அவருக்குள்ளதான் ஒடுக்கம். அது அவர் தவிர்த்து எதையும் நம்ம பிரிச்சே பார்க்க முடியாது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ அது ஸ்ரீமத் பாகவதத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. முதல் ஸ்கந்தம் 3வது அத்தியாயம் முழுக்க இதை தான் சொல்லப்பட்டிருக்கு. அது ஒரு அவருடைய அவதாரங்கள்லாம் எண்ணில் அடங்காதது. அலைகள் எப்படி கடலில் கணக்கிட முடியாதோ அது போல். ஸோ அதில் ஒரு பிரதானமாக 6 நிலைகளில் நாம் வகைப்படுத்துகிறோம். புருஷ அவதாரம், லீலா அவதாரம், குண அவதாரம், மன்வந்திர அவதாரம், சக்தி ஆவேஷ அவதாரம், அந்த மாதிரி வகைப்படுத்தி அதுக்கு கீழே நம்ம படிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ கிருஷ்ணர் இவை போன்ற எல்லா அவதாரங்களையும் அதுபோல் அவரது தூய பக்தர்களையும் தமக்குள் உடையவராக இருக்கின்றார். ஸோ பக்தி எப்படி செய்யணும் அப்படின்றத ஸ்ரீ நாரத ரிஷி மூலமாக இலக்கிய அவதாரமாக அவரே வியாசதேவராக வந்திருக்கார். ஸோ பக்தி எப்படி பண்ணணும், ஒரு குரு எப்படி இருக்கணும் அப்படின்றத எடுத்து சொல்றதுக்காக நாரதர் எத்தனை பேருக்கு அவர் குருவாக இருந்திருக்கார். துருவ மகாராஜர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துருவ மகாராஜர் ரொம்ப ப்ரிடாமினண்ட்டாக நம்ம பார்க்குற விஷயங்கள். அதுக்கப்புறம் சித்திரகேது, நிறைய கேரக்டர்ஸ் நம்ம பார்க்கலாம் ஸ்ரீமத் பாகவதத்தில். அது முழுவதுமாக பகவானையும் பகவானுடைய பக்தர்களை பற்றின குளோரிஃபிகேஷன் தான் ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம பிரம்ம சமயத்தில் முதல் ஸ்லோகம் யாராவது சொல்கிறீங்களா? தெரியுமா? முதல் ஸ்லோகம் ஒரு லைன் வேணால் சொல்கிறேன். ஈஸ்வர பரம கிருஷ்ண, தெரிஞ்சிருக்குமே எல்லாருக்கும். சர்வ காரண காரணம் ஒரு மாதாஜி. கரெக்ட். ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதி கோவிந்த சர்வ காரண. நம்ம பார்க்கிறோம் ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக. பகவான் எப்படிப்பட்டவர்? அவரே பரம ஈஸ்வரர், எல்லாருக்கும் மேம்பட்டவர், புருஷோத்தமர். ஈஸ்வர பரம கிருஷ்ண, அனைவருக்கும் பரமமானவர் அவரே. சச்சித் ஆனந்த விக்கிரக, நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் படிச்சிருக்கோம். பகவான் சத்து, உண்மையான சித்து, பிளிஸ்ஃபுல், ஞானமயமான, ஆனந்தமயமான ஒரு ரூபத்தை கொண்டவர். அவர் பூரணமானவர் அப்படின்னு பார்க்கும். சச்சித் ஆனந்த விக்கிரக ரூபம். இந்த அருவவாதிகள் பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்றாங்களே, அது இங்கேயே பொடி ஆயிடுது. ஸோ கிருஷ்ணருடைய அவதாரங்கள் அனைத்துமே ஒன்றும் சச்சித் ஆனந்த விக்கிரக, மொழி நிறைவு பெற்றது என்று கூறப்பட்டிருக்கு. நீங்க எந்த ஒரு அவதாரமா எடுத்தாலும் அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பர்பஸ் இருக்கு, ஒரு நோக்கம் இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? ஸோ இப்படி நம்ம இந்த இதை முடிக்கலாம். நாளானைக்கு நம்ம அடுத்த பேராகிராஃப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுல யாராவது ஸ்ரீ ஈஷோபனிஷத் முடிக்காம இருக்கீங்களா இந்த பேட்ச்ல? ஓகே, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிருச்சா? இந்த பேட்ச்ல இருக்கீங்க. ஏன்னா போன பேட்ச் அதுக்கு முந்தின பேட்ச் ரெண்டு பேட்சும் சேர்ந்து தான் இப்போ இருக்கீங்க.
போன பேட்ச்ல இருந்தவங்க ஏதோ ஒரு கிளாஸ் அட்டென்ட் பண்ணல. நீங்க எது அட்டென்ட் பண்ணலன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்காக அதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நாளைக்கு புது பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்றோம் L3. ஈஷா உபனிஷத்து முடிச்சாச்சு எல்லாம் மாதாஜி. முடிச்சிட்டோம் மாதாஜி. அடுத்து மத்த எது வேற அது மட்டும்தான் மாதாஜி முடிச்சிருக்கோம். ஈஷோபனிஷத் முடிச்சிட்டீங்களா? அது முடிச்சிட்டோம். மட்டும்தான் முடிச்சிருக்கோம். அது மட்டும்தான் முடிச்சிருக்கோம் மாதாஜி. உபதேசாமிர்தம் முடிக்கலையா? இல்ல இல்லை மாதாஜி. மாதாஜி. சரி, நாளைக்கு அப்போ உபதேசாமிர்தம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுவும் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் தான். செவ்வாய், வியாழன், சனி 9 to 10 உங்களுக்காகவே நம்ம வந்து உபதேசாமிர்தத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் ஆல்ரெடி ஈஷோபனிஷத் முடிச்சிட்டீங்க. இப்போ நீங்கள் உபதேசாமிர்தமும் இதுவும் சைட் பை சைட் போனீங்கன்னா நீங்கள் ஒரு பேட்சாக வந்துடுவீங்க. அப்போது நீங்கள் பக்தி சாஸ்திரிக்கு ரெடி ஆகிடுவீங்க. சரிங்களா? அதனால் நாளைக்கு வந்து யாரெல்லாம் உபதேசாமிர்தம் முடிக்கலையோ அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வாரத்துக்கு 3 நாள் கிளாஸு, ஆல்டர்னேட்டிவ் டேஸ். இது வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு புத்தகம் முடித்து 2வது புத்தகம் படிக்கிறீங்க. 3வது புத்தகத்தை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? ஏன்னா ஹரே டவுட் கிருஷ்ணா. இருக்கா? மாதாஜி லிங்க் எதுல மாதாஜி வரும்? இதே லிங்க் தான் மாதாஜி, இதே லிங்க் தான். புதுசாக இப்போ அடுத்த 9 PM இருக்காங்க இல்லையா, ஒரு 8 பேரோ 10 பேரோ இருப்பாங்க. அவங்க அவங்களோட ஜாயின் பண்ணிக்குவாங்க. அவ்வளோதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது வந்து டியூஸ்டேஸா மாதாஜி? டியூஸ்டே, தேர்ஸ்டே, இருங்க ஃப்ரைடே. இருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு இந்த வாரத்துல இருந்து இல்லை, அடுத்த வாரம் August 3லேருந்து ஸ்டார்ட் ஆகும் மாதாஜி. L2 படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, இப்போ L2 படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த வாரம் முழுக்க அந்த சிலபஸ் ஓடும். அது முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம அடுத்த வாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். சாரி, நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். அடுத்த வாரம் August 3ல் வந்து அந்த 9 PM லிங்க் வந்து L1க்கு போயிடும். அந்த ஸ்டூடெண்ட் வந்து இந்த மாதிரி இவங்களுக்கு தரணீஸ்வரி மாதாஜி லிங்க்கை ஓப்பன் பண்ணி இந்த லிங்க்குக்கு வந்துடுவாங்க கிளாஸ்க்கு. ஸோ அடுத்த ஹரே வாரத்துல கிருஷ்ணா தான் உங்களோட மாதாஜி. கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஓகே. ஹரே கிருஷ்ண பிரபு. ஓகே மாதாஜி. யாரெல்லாம் உபதேசாமிர்தம் அட்டென்ட் பண்ணலையோ அவங்க அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையில இருந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். மாதாஜி ஏதாவது தெரியுமா? மாதாஜி எப்போ வராங்க? சித்ரா மாதாஜி, ஸ்வர்ணலதா மாதாஜி